மக்களே, இந்த மாதிரி ஒரு கலரில் பாசிப்பயிறு கலரில் ஃப்ரெஷ்ஷான ஒரு ஹெர்பல் ஹேர் ஆயில் ஃபார் ட்ராண்ட்ரஃப் பொடுகுக்குன்னு லைஃப் டைமில் நீங்கள் யூஸ் பண்ணிக்க மாட்டீங்க. அடித்து சொல்கிறேன், ஏன்னா இது என்னோடய தயாரிப்பு. இதில் எனக்கு ஒரு பெருமை தான், ஏன்னா வாங்கினவங்க எல்லாத்துக்குமே சரியான டிராஸ்டிக் சேஞ்சஸ். அக்கா என்னென்னவோ ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டோம், பார்க்காத டாக்டர்ஸ் இல்லை, ஆனால் பொடுகு ஒரு டைம் 2 டைம்லேயே அப்படியே போயிடுச்சு அப்படிங்கிற அவ்வளோ அருமையான ஃபீட்பேக்ஸ் எனக்கு கொடுக்குறீங்க. நான் அதை படிக்கும்போது நான் ரொம்ப பிளஸ்டாக ஃபீல் பண்ணுறேன். சில ஃபீட்பேக்ஸ் எல்லாம் எனக்கு அப்படியே கண்ணீரே வருது. உங்களோட தீர்க்க முடியாத அந்த பிரச்சனையை நான் தீர்த்து வச்சேன் அப்படின்னு நினைக்கும் போது வர கண்ணீர் தான் அது. மற்றபடி நான் ஓவராக பேசுகிறேன்னு நினச்சிக்காதீங்க. என்னோட வேலை பாதி தாங்க, மீதி பாதியை செய்கிறது இந்த பொடுத்தலை. இவ தாங்க பட்டு அழகாக பறித்து நல்லா வாஷ் பண்ணி நிழலில் உலர்த்தி தருவாங்க. 3 days ஒன்ஸ் இவ்வளோ தான் என்னால் எடுக்க முடியும். பொடுகெண்ணெய் எப்படி தயாரிக்கிறதுங்கிறத ஷார்ட்ஸ், லாங் வீடியோ எல்லாமே சேனலுக்கு, பொடுதலை பற்றின டீட்டெயில் எல்லாமே இருக்குது. திரும்ப திரும்ப கேட்டுட்ருக்குங்க, சேனலை போய் செக் பண்ணுங்கள், எல்லா வீடியோஸும் இருக்குது. ஸ்டே ஹெல்தி.